ஹாய் காய்ஸ், வெல்கம் டு சிஎன்சி பிஜிஎன்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கூண்டில் இருக்க எல்லா புறாவும் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வீடியோ அதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க, சரிங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி கூண்டு தரணும்னா எல்லா புறா வெளியே வருது. ஆக்சுவலாக ஃப்ளையிங் பேர்ட்ஸு கூண்டு இது. ஆக்சுவலாக பறக்கிற புறா, சத்திரியில் காயப்புற புறா மட்டும் தான் இதில் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா புறா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ ஜதியிலேருந்து எல்லா புறா பிரித்து போட்டதுனால இப்போது கம்மியாக தான் இருக்கும். இன்னும் தீனி போடலை. காலைல தான் திறந்தேன், தீனி போடல. தீனி போடணும். தீனி போட்டாச்சு. இதுக்கப்புறம் மூக்கல்ல மட்டும் போடணும். மூக்கல்ல போட்டால் அதுங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. புறாங்கெல்லாம் இப்போ தீனி எடுக்க ஆரம்பிச்சிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பெரிய கூண்டு போவோம். இது எல்லாமே மேல். இதில் இருக்க புறாங்க எல்லாமே மேல் செக்ஷன் தான், எல்லா புறாவுமே. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சாவி அங்கே வச்சுட்டேன், இல்லைனா கூண்டு திறந்து காட்டுவேன். இருங்க, நான் முடிஞ்சால் கடைசி வீடியோவில் காட்டுறேன். இது மேல், எல்லாமே மேல் செக்ஷன் எல்லாமே. இது எல்லாமே மேல் ஸ்டாக் பேர்டு. இது ஃபீமேல் ஸ்டாக் பேர்டு. ஆக்சுவலாக எல்லாமே இது கூண்டு சாவி போட்டு எடுத்துட்டேன், அதனால் காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா மேலு ஃபீமேலுன்னு சொல்லிட்டு ஸ்டாக் பேர்டு தனியாக வச்சுருப்பேன். அது இல்லாமல் பட்டாங்க தெரியாது வச்சுருப்பேன். ஏன்னா இப்போ பார்க்குறீங்க, அது மேலே இருக்குது பட்டா. அது ஆக்சுவலாக பட்டா பேர்ட்ஸும் நம்மகிட்ட அவைலபிள் உண்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நெக்ஸ்ட்டு செட்டு எடுத்து வச்சா நெக்ஸ்ட்டு ஒரு 2 மந்த்து 3 மந்த்தில் ஓட்டுறதுக்கோசம் வச்சுருப்பேன். ஆக்சுவலாக பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்றும் எப்படி இருக்குன்னு, புறாங்களாம் தரமாக இருக்கணும், அதுதான் விஷயம். அதுவும் இல்லை. ஆக்சுவலாக நான் ஒரு 1 மந்த்தாக சென்னையில் அவுட்டரில் இருந்தேன். இப்போ தான் வந்தேன் நான். ஆக்சுவலாக கூண்டு கொஞ்சம் இதுவாக டஸ்ட்டாக இருக்கும், க்ளீன் பண்ணால் போதும். இருங்க, மூக்கலை போட்டு வந்துடுறேன். புறா ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணுறேங்க. மூக்கலை மட்டும் போட்டுட்டு தட்டிட்டு அப்படியே லைட்டாக மூக்கலை போட்டு விட்டுன்னு வச்சுங்களேன், சும்மா கடன்னு போட்டுக்குவாங்க. ஏன்னா ஃப்ளையிங் பேர்ட்ஸ் எப்போயுமே மூக்கலை ஊற வச்சு போடக்கூடாது, வெறுமே இதுவாக தான் போகணும். அப்போ தான் வந்து புறாங்க நல்லா பறக்கும். ஆக்சுவலாக நீங்கள் நினச்சிக்கலாம், என்ன ஃப்ளையிங் பேர்ட்ஸ்னு சொன்னீங்க, சில புறா ரெக்கையெல்லாம் கட் பண்ணியிருக்கேன். அதனால் அது ப்ரீடிங் பேர். சில புறா டேப் அடிச்சிருப்பேன். ஏன்னா காய்ச்சல் அப்போ புறா எங்கன்னா மிஸ் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு டேப் அடிச்சிருப்பேன் நான். அதுக்கு தான் வரதில்லை. இப்போ சில புறா வந்து டேப் அடிச்சிக்க மாட்டோம், ஃபுல் ரெக்கையில் இருக்கலாம் ஃப்ளையிங் பேர்ட்ஸ். ஆக்சுவலாக ஓட்டுவேன் நான், முக்கால்வாசி புறாங்களை ஓட்டுவேன். இப்போ கொஞ்சம் நைட்டு ஈவினிங் லேட்டாக தான் வரும் வீட்டுக்கு. அதனால தான் சரி, வெளியே அப்பா பார்த்துப்பார், அவரும் இப்போ பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றாரு. அதனால தான் சரி காலையிலே தீனி தண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு போய்டுவேன். முடிஞ்சால் சத்திரியில் ஏற்றிட்டு புறா காய போட்டு போய்டுவேன் நான். ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும்போது இந்த புறான்னு வந்துட்டால் மட்டும் டக்குன்னு ஏந்து அது சலிக்காமல் வேலை செஞ்சிடும், டக் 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 டக்குன்னு. இப்போ தான் தீனி பொறுக்கிறாங்க. இது ஒரு வெடை, ரெக்க வெள்ளை மட்டும் இருக்கலாம், அது ஒரு வெடை. அது இந்த பியூர் ஒயிட்டு, அதுவும் வெடை தான். இந்த மாதிரி தரமான வீடியோ வேணும், தரமான புறா வேணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் காய்ஸ். பாய் பாய்.